हरे कृष्ण। जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीर वनचारी यमुनतीर वनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. என் வாய்ஸ் கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது தடங்கள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல ஒண்ணும் தடங்கள் இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முதல் அத்தியாயம். இந்த கிளாஸ் போறதுக்கு முன்னாடி நம்மளை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் இது பண்ணிக்கலாம். ஓகே, பிரணதியோட நம்மளோட செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वशे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जहतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वानंदिति नामिनी नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। ओके, जानकीरामन प्रभु, ललिता माता जी, பார்த்தசாரதி பிரபு, புஷ்ப மாதாஜி நம்மளோட அட்மின் நீங்களா? லீடர், டீம் லீடரா மாதாஜி? புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பார்த்தசாரதி பிரபு எங்க இருந்து வரீங்க பிரபு? நீங்க சென்னைங்களா? சென்னையில இருக்கேன் மேடம்.
ஹரே நான் சென்னையில இருக்கேன். ஒரு தனியார் கம்பெனி, பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்குறேன். சூப்பர் சூப்பர். ஹரே கிருஷ்ண பிரபு. லலிதா மாதாஜி, லலிதா மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. நான் ஹோமேக்கர் ஜி லலிதான்னு கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன் ஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஜானகிராமன் பிரபு, புஷ்ப மாதாஜி நம்மளோட டீம் லீடரா இந்த 9 o'clock செஷனுக்கு? புஷ்ப மாதாஜி கேட்டுடலாம் அவங்க மேடத்தை. அவங்களே பேசுவாங்க, என்ன பேசுங்க. இல்ல அவங்களா இல்ல வேற யாருன்னான்னு தெரியல. நான் பாட்டு சாரதி பிரபு நம்மளோட லெவல் 5ல இருக்காங்களே அவங்க நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அவங்க புதுசா வந்திருக்காங்களா, அது போல புஷ்ப மாதாஜி அப்படின்னு தெரியல. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கேட்டலாம். ஆமா ஆமா. ஜானகிராமன் பிரபு உங்களை பத்தி சொல்லிடுங்க, இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க. நான் வந்து ஜானகிராமன், வேலூர் சிஎம்சி எல்லாம் இருக்க கோல்டன் டெம்பிள் அந்த ஊர் வேலூர். நான் ரிட்டையர்டு ஹோல்சேல் ஸ்டோர்ஸ், கோஆபரேட்டிவ் ஹோல்சேல் ஸ்டோர்ஸ் வந்து சூப்பர் ரிட்டையர் ஆகிட்டேன். 79 நடக்குது, 79 முடிஞ்சு 80 ஸ்டார்ட் ஆகிக்குது இன்னைக்கு. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொரோனா பீரியட்ல நான் அட்டெண்ட் பண்ணிருக்கேன். ஹரிபோல் கொரோனா ஹரிபோல். பீரியட்ல இருந்தேன். ஹரே கிருஷ்ணா. உங்க வகுப்புல கலந்துன்றதுக்காக தான் உங்க கூட நான் இன்னைக்கு வந்தேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ண ராதாராணியோட கருணையால நம்ம இந்த செஷன் நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். நான் என்ன பத்தி சொல்லிடுறேன். என்னோட பௌதிக பேர் வந்து வடிவுக்கரசி ராமநாதன், டாக்டர் வடிவுக்கரசி ராமநாதன். இனிஷியேட்டட் பேர் வந்து பாத்தீங்கன்னா வைகுந்த பூமி தேவிதாசி. நமக்கு வந்து இப்ப நீங்க எனக்கு 7th பேட்ச் இப்ப நம்ம போயிட்டு இருக்கு. கிளாஸ் நம்ம தான் எடுப்போம். 18 நாளும் நமக்கு வந்து ஒரு நாளும் ஒரு அத்தியாயம் பார்க்க போறோம். நமக்கு வந்து அட்மின் ஒருத்தவங்க இருக்காங்க, டீம் லீடர் இருக்காங்க. அட்மின் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிவனார் பிரபு, அவங்க கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணுவாங்க. என்ன டெக்னிக்கல் டவுட் இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் பிளஸ் எப்படி குவிஸ் எடுக்கிறது அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 18 நாளும் தினமும் நமக்கு கிளாஸ் இருக்கும். இங்க வரப்போற கிளாஸ்ல வந்து அவர் சொல்லுவாரு, எதர் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து அந்த லிங்க் போடுவாங்க. நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரபுஜி சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கோவிட் டைம்ல வந்து ஆன்லைன்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கிளாஸ்லாம் ஆன்லைன்ல எடுக்கிறது இல்லை. பட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா நம்ம இப்போ வரைக்கும் அந்த இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க 46வது பேட்ச்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு தூரம் வந்து சஸ்டைனா வந்து நம்மளுடைய என்என்டி பிரபுவோட மெர்சியால நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு. நம்ம இந்த 18 நாளும் இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்க பகவானுடைய அருளாசியோட நம்மளோட செஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அந்த குரூப்ல வந்து சிவனார் பிரபு இருக்காங்க, நம்ம இருக்கோம். நீங்க என்ன டவுட்னாலும் நமக்கு கேட்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம கிளாஸ் முடிய நீங்க வந்து அந்த இஸ்கான் மேங்களூர் இந்த வெப்சைட்டோட லிங்க் எல்லாம் நம்ம போடுவோம். அதுல போய் ஒரு யூசர் நேம், ஐடி, பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கலாம். அதுல நமக்குன்னு அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்றதுக்கு. ஸோ அதுல கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அது உள்ள போய் ஒரு சாப்டருக்கும் ஒரு 5ல இருந்து 10 வரைக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும். அது எம்சிக்யூஸ் மாதிரி தான் இருக்கும். 2 லாங்குவேஜ்ல இருக்கும், தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். ஸோ அதை நம்ம சைட் பை சைட் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா 18 நாள் முடிக்கிறதுக்கும் நீங்க சாப்டர்ஸ்கோட கொஸ்டின்ஸ் முடிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சர்டிபிகேட் கிடைக்கும். நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த இதுல லெவல் 5 வரைக்கும் நமக்கு இது இருக்கு. அடுத்தடுத்த லெவல் நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேறி போயிட்டே இருப்போம். இந்த ஃபர்ஸ்ட் இது வந்து ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அடுத்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் டீடைலா பகவத்கீதையை வந்து நம்ம படிப்போம். ஸோ இந்த லெவல் 1ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னாக்கா பகவத்கீதை என்ன, அதுல பகவான் கிருஷ்ணன் நமக்காக என்ன அறிவுரை வச்சிருக்காரு, அதை நம்மளுடைய நித்தியப்படி வாழ்க்கையில வந்து எப்படி நம்ம உபயோகப்படுத்த போறோம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன டவுட்னாலும் நீங்க கேட்கலாம் இன் பிட்வீன். குயிக்கா வந்து கிளாஸ் போயிடுறேன். உங்க எல்லாரையும் வந்து வருக என்று வரவேற்கின்றோம். நம்மளுடைய இந்த இஸ்கான் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், இந்த இயக்கத்தோட ஸ்தாபக ஆச்சாரியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர். இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர். நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு பகவத்கீதைக்கு. ஆனா நம்ம வந்து எதை எடுத்து படிக்க போறோம் அப்படின்னாக்கா நம்ம பிரபுபாதர் நமக்கு அருளிய அந்த பகவத்கீதை தமிழ் உண்மை உருவில் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம வந்து படிக்க போறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இந்த 18 நாளும் அவர் நமக்கு கொடுத்த அந்த பகவத்கீதை புக்கை வச்சுதான் நம்மளுடைய இந்த கிளாஸஸ் இருக்க போகுது.
நான் சொன்ன மாதிரி இஸ்கானோட எக்ஸ்பான்ஷன் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். இந்த உலகத்துக்கே வந்து காமனான ஒண்ணு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா 5 வயதிலேயே என்ன பண்றாரு, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ரத யாத்திரை பண்றாங்க 5 வயதிலேயே. ஸோ 1896 கல்கட்டால வந்து அவர் வந்து பிறக்கின்றார். ஸோ அவங்களுடைய ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வைணவ கலாச்சாரம் உள்ள ஒரு ஃபேமிலி. அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு 5 வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா ரத யாத்திரை பண்றாரு. ஜெகநாதர், பலதேவ், சுபத்ராவோட வச்சு ரத யாத்திரை பண்றாரு அப்படின்னு பாக்குறோம். அது மட்டும் இல்லாம அவருடைய ஃப்ரெண்டு வந்து கூப்பிடுறாரு ஒரு தடவை. அவரு ரொம்ப இந்த சுதந்திர இதுலதான் ரொம்ப தீவிரமாக இருந்தார். அவர் ஃப்ரெண்டு ஒரு தடவை கூப்பிடுறாரு, இந்த மாதிரி ஒரு சுவாமிஜி வந்திருக்காங்க, நம்ம போய் அவங்கள பாக்கலான்ட்டு. அவருடைய வற்புறுத்தலோட பேர்ல தான் வந்து நம்மளுடைய பிரபுபாதர் ஃப்ரெண்டோட சேர்ந்து அவருடைய குருவை பார்க்க போறார். அவருடைய குரு வந்து பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த ஸ்ரீல சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த அவருடைய குருவை பார்க்க போறார். அவரை பார்த்த ஒரு நிமிஷத்திலே வந்து அவருக்கு வந்து மனசுல பட்டுடுது, இவர்தான் என்னுடைய ஆன்மீக குரு அப்படின்னுட்டு. ஏன்னா அவருடைய, அதாவது நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதுபடி எப்படி ஒருத்தர் இருக்கணுமோ அது போல அந்த சன்னியாசியாக அவர் இருக்கின்றார். அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து மனசுல படுது. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆன்மீக குரு வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க நல்ல இங்கிலீஷ் பேசுறீங்க, அதனால நீங்க வந்து வெஸ்டர்ன் இதுல போயிட்டு இந்த மேற்கத்திய நாடுகள்ல போய் நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து நீங்க பரப்பணும் அப்படின்னு சொல்றாரு அவரு. அதை அவர் கேட்கிறார், நம்மளுடைய ஆன்மீக குரு பிரபுபாதர் அதை கேட்கிறார். சோ அத என்ன பண்றாரு, அத சரி ஓகே நம்ம அதுல அத அப்படியே அவர் இந்த ஆன்மீக குருவோட வார்த்தையை சிறமேற்கொண்டு அதை வந்து தன்னுடைய 70 வயதில் தான் அவரை வந்து அகில உலகத்துக்கும் வந்து கொண்டு செலுத்த முடிகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம் இங்க. அவரு இந்த இதை எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப கடினப்பட்டார். ஏன்னா ஜலதூதா அப்படின்ற இந்த சரக்கு கப்பல் மூலமாக தன்னுடைய 69வது வயதில் இந்தியாவில இருந்து நியூயார்க்கு போகக்கூடிய இந்த ஜலதூதான்ற சரக்கு கப்பல் மூலமாக அவர் யுஎஸ் போறார், அமெரிக்கா போகின்றார். தன்னை ஒரு 40 ரூபாய் மட்டும் வைத்து கொண்டு டிரான்ஸ்லேட் பண்ண அந்த புத்தகங்களை கையில எடுத்துட்டு பிரபுபாதர் போறார். இந்த கடல் மார்க்கமாக போகும்போதே அவருக்கு 2 முறை வந்து ஹார்ட் அட்டாக் வருகின்றது. அப்பவும் வந்து பகவானிடத்துல வந்து ப்ரே பண்றார், கிருஷ்ணா இது வந்து என்னுடைய ஆன்மீக குரு எனக்கு கொடுத்த கட்டளை, அதை கொண்டு செலுத்துறது உன்னுடைய கையில தான் இருக்கு, நான் உன் கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்றத அவர் சொல்லி என்ன பண்றார், முன்னெடுத்து செல்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். கிட்டத்தட்ட 70 புத்தகங்களை வந்து நம்ம பிரபுபாதர் நமக்காக கொடுத்திருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். சின்னதுல இருந்து பாகவதம் முதல் கொண்டு நமக்கு வந்து அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்னொன்னுக்கு பின்னாடி அவரோட ரொம்ப டயர்லெஸ் ஸ்லீப்லெஸ் எஃபோர்ட் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க நம்மளுடைய அந்த அந்த 69 வயதுல இருந்து 79 வயதுக்குள்ள கிட்டத்தட்ட 11 முறை வந்து 14 முறை வந்து உலகத்தையே சுற்றி வருகின்றார். அந்த 10 to 11 வருடங்களுக்கு பாத்தீங்கன்னா 108 டெம்பிள்ஸ் ஆல் ஓவர் த வேர்ல்டு வந்து அவர் வந்து ஸ்தாபிக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் வந்து அவரு அந்த இஸ்கான் டெம்பிள் வந்திருக்கு அப்படின்றத பாருங்க. மியாமி, சவுத் ஆப்பிரிக்கா, குரோக்கோ, நைரோபி, வெனிஸ், லண்டன், யுஎஸ், வாஷிங்டன், பெட்டர்ஸ்பர்க், விர்ஜீனியா, இந்த மாதிரி உலகம் முழுவதும் வந்து 108 கோவில் வந்து அவர் நிறுவனம் பண்றாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹிப்பீஸா இருந்தவங்களை வந்து ஹாப்பியா வந்து மாத்தினது வந்து பெருமை வந்து பிரபுபாதரை சாரும். அவர் வந்து நான் வந்து பகவானிடத்திய கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்றத மட்டும்தான் வந்து அவர் நினைத்தார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் ட்ரக் எல்லாம் எடுத்துட்டு தான் தோன்றித்தனமாக வாழ்ந்த மக்களை ஒரு ஆன்மீக குருவோட ஸ்தானத்துக்கு வந்து உயர்த்தி வந்திருக்கார். நமக்காவது நம்மளுடைய இந்தியால வந்து இந்தியாவோட கலாச்சாரம் ஆன்மீகம் சார்ந்ததாக இருக்கு, நமக்கு அந்த ஆன்மீகம் பேக்ரவுண்ட் இருக்கு. ஆனா இந்த மேற்கத்திய நாடுகள்ல அவங்களுடைய இதே வந்து கலாச்சாரமே வேற. அப்படிப்பட்ட மக்களையும் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய இது எப்படி கிடைச்சது, அந்த எஃபர்ட் எப்படி கிடைச்சது பிரபுபாதருக்குன்னா பகவான் கிருஷ்ணருடைய கருணை இல்லாமல் அது நடந்திருக்க முடியாது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி பேக் டு காட் ஹெட் அப்படின்ற அந்த இதை ஆரம்பிச்சார், மேகசின் ஆரம்பிச்சார். 70 புத்தகங்களுக்கும் மேல வந்து பிரபுபாதர் நமக்கு அருளி இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
நிறைய புத்தகங்கள் வந்து டிரான்ஸ்லேஷன் இருந்தாலும் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் உண்மை உருவில் அப்படின்றத பொறுத்துதான் நம்ம வந்து எடுத்துக்க போறோம். அதாவது ஒரு ஒரு டம்ளர் பால்ல ஒரு துளி விஷம் பட்டாலும் அந்த பால் ஃபுல்லா வந்து விஷமாக மாறிடும். அது போல இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக குருவிடமிருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம பிரபுபாதருடைய குரு வந்து பக்தி சித்தாந்த ஸ்ரீல சரஸ்வதி தாக்கூர். அவருடைய குரு இந்த மாதிரி குரு சீட பரம்பரையின் மூலமாக நாம் இந்த ஞானத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நம்ம பிரபுபாதருடைய குரு சிஷ்யர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ் கிரேஸ் ஜெயபதாக சுவாமிகள், ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபதாக குரு சுவாமிகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவருடைய சிஷ்யர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ் கிரேஸ் நாமநிஷ்டதாஸ் பிரபுஜி. நம்ம நாமநிஷ்டதாஸ் பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னா ஐஐடி கான்பூர்ல பண்ணியிருக்காங்க. அவங்கதான் வந்து நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர் டெம்பிளோட பிரசிடென்ட் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ இங்க பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர்ல இருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரகம் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ நமக்கு வந்து டெம்பிள் ப்ரோக்ராம் காலையில 3 மணில இருந்து பக்தர்கள் வந்து சாண்டிங் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. 4:30 மணிக்கு வந்து நம்மளுடைய மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 30 to 35 மினிட்ஸ் நம்மளோட மங்களார்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி கண்டினியூஸா சாண்டிங். காலையில எப்பொழுதும் போல 8 to 9 வந்து நமக்கு பாகவதம் கிளாஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி ஆன்மீக இதை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் தோட்டச்சாலை, டோல்கேட், கத்திரி, மேங்களூர்ல இருக்கு. நம்மளுடைய பிரபு நான் சொன்ன மாதிரி அவர் பிடெக் ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்காங்க. நம்ம வந்து இப்ப செஷன் உள்ள போயிடலாம். நம்ம கிட்ட மிகவும் உயர்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய நேரம் மற்றும் நம்முடைய ஆசை. அதை வந்து நம்ம பகவானுக்காக செலவிட முடியணும். 24 மணி நேரம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நம்மளுடைய வாழ்க்கையில அவர்களுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி ஃபாலோ பண்றது அப்படின்றத வந்து நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணர் எப்படி அப்படின்னாக்கா கண்ணாடி போன்றவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எப்படி நம்ம என்ன பாக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து பிரதிபலிக்கும். அது போல அவரிடத்தில் நாம் எப்படி சரணடைகின்றோமோ அதை போலவே நமக்கும் வந்து இந்த பலனோ கிடைக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பூத்தனா வந்து பூத்தனா வந்து அவங்களுடைய முற்பிறவில வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரம் எடுக்கும்போது பலி சக்கரவர்த்தியோட தங்கையாக அவங்க இருந்தாங்களாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரம் எடுத்து பகவான் வந்து பலி சக்கரவர்த்தி கிட்ட வந்து இந்த 3 உலகங்களை கேட்கறதுக்காக வர்றாரு. 3 அடி நிலம் வேணும்னு தான் கேட்க வர்றாரு. அவரை பார்த்த மாத்திரத்துல அவங்க தங்கையோட மனசுல அப்படி தோணுது. என்ன ஒரு அழகான அந்த குழந்தை, இந்த குழந்தைக்கு வந்து எனக்கும் இதே மாதிரி ஒரு குழந்தை இருந்தா எப்படி இருக்கும்னு அவங்க யோசிக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 3 அடி மண்ணு தானே கேட்டு என்னுடைய அண்ணனையே இப்படி 3 லோகத்தையும் அளந்தது மட்டும் இல்லாம அண்ணனையே வந்து பாதாள லோகத்துக்கு கொண்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்து உன்னை எத்தனை பிறவி எடுத்தாலும் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு அவங்க நினைச்சாங்களாம். அதோட பலனாக கிருஷ்ண அவதாரத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து பூதனாவாக வந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அவங்க நம்ம எப்படி நினைச்சு அவரிடத்துல சரணடைகின்றோமோ அப்படியே வந்து பகவான் நமக்கு பிரதிபலிக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வரக்கூடிய அத்தியாயங்கள்ல வந்து நம்ம பாக்குறோம் நிறைய இடத்துல வந்து கிருஷ்ணன் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராமிசிங் நிறைய பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா என்னுடைய பக்தன் வந்து மிகவும் அரிதானவன். பகவான் வந்து நம்ம கேட்கும் போது நமக்கு முக்தி கூட கொடுத்துருவாரு. ஆனா பக்தி கொடுக்குறது கஷ்டம். ஏன்னா பக்தி கொடுத்துட்டாருன்னா அந்த பக்தனுக்கு அவர் தொண்டனாக மாறி விடுவார். அதனால கிருஷ்ணன் சொல்றாரு என்னுடைய பக்தன் மிகவும் அரிதானவன். ஏன்னா அந்த பக்தன்றது வந்து ரொம்ப பெரிய வார்த்தை அது. சோ எத்தனையோ கோடான கோடி கணக்கான மக்கள் பிறக்கின்றார்கள். அதுல ஒரு சிலர் மட்டும்தான் இந்த ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. அதுலயும் ஒரு சிலர் மட்டும்தான் அதுல முன்னேறணும் அப்படின்வாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அதை சஸ்டெயின் பண்ணி போகணும்னு பார்ப்பாங்க. அதுலயும் ஒரு சிலர் மட்டும்தான் அந்த தூய பக்தியை வந்து அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். சோ இன்னைக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம எத்தனை பேர் இணைந்திருக்கின்றோம்? 5 பேர் வந்திருக்கோம் இல்லையா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் நம்மளுடைய இந்த இந்த டைம்ல நம்ம எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம். ஆனா அதையெல்லாம் மீறி இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கோம் இந்த பிளாட்ஃபார்ம்ல. அதனால அவர் என்ன சொல்றாருனாக்கா ரொம்ப என்னுடைய பக்தன் மிகவும் அரிதானவன். அதுலயும் ஒரு சிலரால மட்டும்தான் என்னை உள்ளது உள்ளபடியாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத சொல்றார். அடுத்து
நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு எல்லாருக்குமே வந்து இப்ப ஒரு நாடு இருக்கு அப்படின்னாக்கா அதுக்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு. நம்மளும் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா நமக்கும் விலங்குகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லாம போயிடும். சோ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி நடத்தி கொள்வது அப்படின்றத சொல்லி தரதுதான் வந்து நம்மளுடைய சாஸ்திரம். சோ இது வந்து 2 விதமாக இருக்கு. வேதம் மற்றும் வேதாந்தம். வேதம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை பற்றி கற்றுக்கொள்வதற்காக தர்ம வழியில் எப்படி நடப்பதுன்றத நமக்கு சொல்லித் தருது. வேதாந்தம் என்றது என்ன அப்படின்னாக்கா, அதோட சாரம். சோ அந்த ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது, பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, மோட்சத்தை அடைவதை பற்றி அறிந்து கொள்வது. எதற்காக நாம் வந்து இந்த துக்காலயம் அசாஸ்வதம் இதுல வந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றத வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். வேதம் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய சுவாச காற்று. அது நித்தியமானது, எட்டர்னல். எப்பவுமே அதுக்கு வந்து ஒரு ஒரு எல்லை கிடையாது. எப்படி நமக்கு வந்து பகவானுக்கு எல்லை இல்லையோ அது போல இந்த வேதத்துக்கும் வந்து எல்லை இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்மளுடைய அந்த எதற்கு அந்த அந்த ஆத்மாவோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆஹ் நித்திய தொண்டன், பகவானுடைய தொண்டன் அப்படின்ற ஞானத்தை அறிந்து கொள்வது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலமாகவே ஒருத்தன் மோட்சம் அடைய முடியும் அப்படின்றத வந்து இந்த உபனிஷத்துக்கள் எல்லாம் நமக்கு சொல்லி தருகின்றது. இதை அறியாதவரை நாம் இந்த சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளுடைய நித்தியமான ரூபம் என்ன? நான் வந்து பகவானுடைய ஒரு ஸ்வரூபம், ஆத்மான்றத புரிந்து கொள்வது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாய்ஸ் வரல. ஹரே கிருஷ்ணா. சோ ஆத்மா வந்து பரமாத்மாவோட ஒரு அங்கம். பகவான் எப்படி நித்தியமானவரோ அது போல ஆத்மாவும் நித்தியமானது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். சோ எப்படி வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு எதிர்மறை இருக்கும். இன்பம் துன்பம் அப்படின்றது போல நமக்கு வந்து, ஆனா ஆனந்தம்ன்றதுக்கு வந்து ஒரு ஒரு ஆப்போசிட்டான ஒரு விஷயமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாஸ்திரத்தை எடுத்து படிக்கும் போதும் 4 விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னாக்கா, அதோட சப்ஜெக்ட் என்ன, எதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறோம், அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, அதை அறிந்து கொள்ளக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கா, அதை அறிந்ததுக்கு அப்புறம் அதோட பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவத்கீதையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, 5 விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒண்ணு பகவானை பத்தி, ஈஸ்வரன், பரமாத்மா, ஜீவாத்மா நம்மளுடைய ஆத்மாவை பத்தி, பிரகிருதி இந்த இயற்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம், காலம் மற்றும் கர்மம். இந்த 5 விஷயங்களை தான் நம்ம அந்த பகவத்கீதையில பார்க்க போறோம். என்னென்ன? ஈஸ்வரன், ஜீவாத்மா, பிரகிருதி, காலம் மற்றும் கர்மம். இந்த 5 விஷயங்களை பத்தி நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்க போறோம். இந்த 5 விஷயங்கள்ல வந்து 4 விஷயங்கள் வந்து நித்தியமான ஒன்று, அதை வந்து மாற்ற முடியாது. பகவானை மாற்ற முடியாது, பரமாத்மா. ஜீவாத்மாவும் அப்படித்தான். பிரகிருதி இந்த பிரபஞ்சத்தையும் இயற்கையையும் ஒன்னொன்னுத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இயற்கையை மாற்ற முடியாது, காலத்தை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் இந்த கர்மம், நாம் செய்யக்கூடிய செயல்களை சரியான ஒரு வழியில் செய்து பகவானிடத்தில் செல்ல முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சோ நம்மளுடைய செயல்களை எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக நாம் இங்க கூடியிருக்கிறோம். சோ நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பகவத்கீதை வந்து குரு சீட பரம்பரையின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நம்மளுடைய 4வது அத்தியாயத்துல இன்னும் ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 குரு சீட பரம்பரை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸ்ரீ பரம்பரை, நம்ம சவுத் இந்தியால இருக்கக்கூடிய ஆழ்வார்களுடைய இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, ஸ்ரீ பரம்பரை. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லக்ஷ்மி தேவிக்கு உபதேசித்த ஞானத்தை அப்படியே வந்து குரு சீட பரம்பரையின் மூலமாக வந்தது. அதை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியரோட பெயர் ராமானுஜாச்சாரியார் அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுடைய பிரபுபாதர் வந்து அந்த பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையில தான் இருக்கார். அடுத்தது வந்து குமார பரம்பரை, ருத்ர பரம்பரை அப்படின்னு 4 பரம்பரைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். எல்லா வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் 5 விஷயங்களை சொல்லுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர்ந்த பரபிரம்மம் பரமாத்மா, அந்த பிரம்மனை அடையக்கூடிய ஆத்மா, அதை எப்படி அடைய வேண்டியது, அந்த அடையக்கூடிய வழிகள், அவரை அடைவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அவரையும் என்னையும் அடைய விடாமல் தடுப்பது எது. சோ இந்த விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அதன் மூலமாக பகவானை பற்றி அறிந்து கொண்டு ஆத்மாவுடைய தன்மையை புரிந்து கொண்டு நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஒரு செயலையும் நாம் செய்யும் போது அந்த எதற்காக நம்ம செய்யறோம் அப்படின்றத ஞானத்தோட செய்யும் போது மோட்சம் அடைகின்றோம் அப்படின்னு பாக்குறோம். பகவத்கீதை சுமார் கிமு 3137 வருடங்கள், இப்ப நம்ம 2024 இருக்கோம். சோ 5000 வருடங்களுக்கு முன்பாக பேசப்பட்டது. இது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நடந்த உரையாடல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்தோட பீஷ்ம பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்ட். சோ அதுல வந்து பீஷ்ம பருவத்துல அகெயின் 25ல இருந்து 42 அத்தியாயத்துக்குள்ள பேசப்பட்ட ஒன்று. இதுல மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். 700 ஸ்லோகங்களை கொண்டது பகவத்கீதை. திருப்பி சொல்றேன், 18 அத்தியாயங்கள், 700 ஸ்லோகங்கள். பகவத்கீதை சுமார் 76 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சுமார் 1891 மொழிபெயர்ப்புகளை கொண்டுள்ளது. பகவத்கீதைக்கு சுமார் 273 ஆங்கில மொழிபெயர்ப்புகள் இருக்கு. அதுல நம்ம பாக்குறது பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் நம்ம பிரபுபாதர் கொடுத்த அந்த மொழிபெயர்ப்பை தான் நம்ம பார்க்க போறோம் இந்த 18 நாளும். பகவத்கீதை நமது ஆன்மீக குருவான ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு கொடுத்த அந்த பகவத்கீதை உண்மை உருவில் அதை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் அவர் ஃபர்ஸ்ட் கேட்கிறார். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே சமவேதாயுத்சவ மாமகா பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. முதல்ல அவர் கேட்கிறார் இல்லையா அந்த ஒரு ஸ்லோகம். சஞ்சயன் 41 ஸ்லோகங்கள், அர்ஜுனன் 83 ஸ்லோகங்கள். நம்ம இந்த கதையோட கதாநாயகன் கிருஷ்ணர் வந்து 575 ஸ்லோகங்களை கூறியிருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து 12 பெயர்களும் கிருஷ்ணருக்கு 32 நாமங்களும் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 18 அத்தியாயம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த 18 அத்தியாயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 3 அங்கமாக நம்ம பிரிக்கலாம். முதல் 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு வந்து கர்ம யோகத்தை பத்தி நமக்கு சொல்லித் தருது. ஒருவன் செய்யக்கூடிய செயல் என்ன அப்படின்றது கர்ம யோகத்தை பத்தி சொல்லித் தருது. இரண்டாவது இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு பக்தி யோகத்தை பற்றி சொல்லித் தருகின்றது. கடைசியாக இருக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை பத்தி நமக்கு சொல்லித் தருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆச்சாரியர்கள் பகவத்கீதை எப்படி விளக்குகின்றார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அந்த பால் கறக்கக்கூடிய ஒரு இடையனாகவும், சாஸ்திரங்களும் உபனிஷத்துக்களும் பசுவாகவும், அது இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பால் வந்து கீதாமிரதமாகவும், அர்ஜுனனை வந்து ஒரு கன்றுக்குட்டியாகவும், ஒரு பசு கிட்ட இருந்து பால் எடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி கன்றுக்குட்டி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பால் கறக்கிறது வந்து ரொம்ப இலகுவாக இருக்கும். அது போல அந்த கன்றுக்குட்டியாக அர்ஜுனனும், சாஸ்திரங்களும் உபனிஷத்துக்களும் பசுவாகவும், அதை கறக்கக்கூடிய பகவான் வந்து இடையனாகவும். சோ நமக்கு வந்து இந்த சாஸ்திரங்கள் வேதங்கள் எல்லாம் படிக்கிறது வந்து நமக்கு அவ்வளவு தூரம் புரியாது. அதனால அதோட எசன்ஸ் அந்த பால் கீதாமிருதம், கீதை பகவான் பேசின அந்த கீதை வந்து அமிர்தமான ஒண்ணு. அதை வந்து நம்ம எசன்ஸ் மட்டும் நமக்கு எங்க கொடுத்திருக்கான்றத பார்க்கலாம். சோ துரியோதனோட அந்த பேராசை மற்றும் பெண்களை மதிக்காத குணம், அதனாலதான் பகவத்கீதை தோன்றியது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம இங்க என்ன நம்ம அந்த கதைக்கு போறதுக்கு முன்னாடி, பகவத்கீதை இதுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கதை களத்தை கொஞ்சம் பார்த்துடலாம். கௌரவர்கள் பாண்டவர்கள் அவங்க வந்து பாண்டவர்களை வந்து கௌரவர்கள் சூழ்ச்சியால சூதாட்டத்துல வீழ்ச்சி கொள்கின்றார், தோல்வி அடைய செய்கின்றார்கள். அதனால 12 வருடம் வனவாசமும் 1 வருடம் அஜ்ஞானவாசமும் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அந்த 12 வருடம் வனவாசம், 1 வருடம் அஜ்ஞானவாசம் எல்லாம் முடிந்து வந்தும் அவங்களுடைய அந்த நாட்டை கேட்கும்போது துரியோதனன் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. தூதுவராக சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே போற, அவரும் அவருடைய அந்த 4 விதமான சாம பேத தான தண்டம் எல்லா முயற்சியும் ட்ரை பண்றார். முடியாத பட்சத்துலதான் அப்ப கடைசியா துரியோதனன் சொல்றார், ஒரு ஊசியோட நுனியில இருக்கிற இடம் கூட தர முடியாது அப்படின்னு சொல்றார். அதற்கு அப்புறம் தான் இந்த வந்து மகாபாரத போர் வந்து மூண்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வியாசதேவருடைய சிஷ்யனாக சஞ்சயன் இருக்கின்றார். சஞ்சயன் கிட்ட வந்து ஒரு வரம் கிடைக்கின்றது. அதாவது ஏற்கனவே என்ன நடந்ததோ அதை வந்து அப்படியே வந்து நிதர்சனமாக பார்க்கக்கூடிய அந்த வரம் கிடைக்கின்றது. அதனால அந்த 10வது நாள் போர்க்களத்துல வந்து பீஷ்மர் வீழ்த்தப்படுகின்றார். அதுக்கப்புறம் சஞ்சயனுக்கு தெரிந்து விட்டது, எப்ப பீஷ்மர் வீழ்த்தப்பட்டாரோ ஓகே இதுல வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அவர் வந்து அந்த போர்க்களத்தை விட்டு வந்துடுறார். வந்து துரியோதனன் கிட்ட திருதராஷ்டிரர் கிட்ட வந்து அந்த மகாபாரதத்துல அந்த குருக்ஷேத்திரத்துல என்ன நடந்தது அப்படின்றத வந்து விவரிக்கின்றார். அதுதான் வந்து நம்மளுடைய கதை. நம்மளுடைய இங்க இருந்துதான் நம்மளுடைய பகவத்கீதை வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்மளுடைய பெரிய இந்த தலைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. சோ பகவத்கீதை வந்து நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காவிய வேதம் அப்படின்றத வந்து நம்மளுடைய
மகாத்மா காந்தி சொல்லியிருக்கின்றார். எப்பொழுதும் அவர் கையில வந்து பகவத்கீதை புக் வச்சிருக்கார். அது வந்து நம்மளுடைய ஒரு பெரிய உத்வேகம் அளிக்கக்கூடியது அப்படின்றத பாக்குறோம். குவாண்டம் பிசிக்ஸ் இது எல்லாமே வந்து பகவத்கீதை பாகவத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. சோ அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை பகவத்கீதையை படிக்கும் போது கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைத்தார்ன்றதை சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகின்றது அப்படின்றத வந்து ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்கார். சோ நம்ம வந்து ஒரு ஒரு மொபைலுக்கு சார்ஜ் பண்ணணும் அப்படின்னாக்கா கரெக்டா அந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ல போட்டாதான் நமக்கு வந்து சார்ஜ் ஆகும். அது போல அந்த ஆன்மீக ஞானத்தை குரு சீட பரம்பரையின் மூலமாக நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றத பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா நம்ம வரப்போற அத்தியாயங்கள்ல பார்க்க போகின்றோம். தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் அந்த குரு சரியான அந்த ஞானத்தை சாஸ்திரத்துல உள்ளது போல அவங்க வாழ்க்கையை நடத்தி அதன் மூலமாக ஒரு ரோல் மாடலா இருந்து அப்படியே வந்து அவங்க ஞானத்தை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ சரியான ஒரு ஆன்மீக குருசீட பரம்பரையின் மூலமாக இந்த ஞானத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவத்கீதையோட அந்த மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து சொல்றார் கிருஷ்ணன் கிட்ட, 2 படைகளுக்கு நடுவுல என்னுடைய ரதத்தை கொண்டு போய் நிறுத்துங்க, யாரெல்லாம் என் கூட போரிட வந்திருக்காங்கன்றத நான் பார்க்கணும்னு சொல்லி அவர் சொல்ல, கிருஷ்ணர் 2 கௌரவர்கள் பாண்டவர்களுக்கும் நடுவுல ரதத்தை கொண்டு போய் நிறுத்த, ஆப்போசிட்ல இருக்கவங்களை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனக்கலக்கங்கள் எல்லாம் ஏற்படுது. சோ அதுல இருந்து தான் நம்மளுடைய இந்த பகவத்கீதை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட செயல்படாமல் போகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இந்த வாழ்வில் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கலாம். நாளையில இருந்து நம்ம பகவத்கீதையோட கீதா மகாத்மியம் ஒரு சாப்டரோடதையும் நம்ம கொஞ்சம் 5 to 10 minutes முன்னாடியே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிட்டு நம்ம வந்து கீதா மகாத்மியம் படிச்சிடலாம். நாளையில இருந்து இன்னையோடதையும் நாளையோடதையும் சேர்த்து நம்ம படிச்சிடலாம். சோ லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். 18 அத்தியாயங்கள். ஃபர்ஸ்ட் அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் 46 ஸ்லோகங்களை கொண்டது. 2வது அத்தியாயம் கீதையின் உட்பொருட் சுருக்கம் 72 ஸ்லோகங்கள். 3வது அத்தியாயம் கர்மயோகம் 43 ஸ்லோகங்கள். 4வது அத்தியாயம் உன்னத அறிவு 42 ஸ்லோகங்கள். 5வது அத்தியாயம் கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், ப்ளீஸ் டோன்ட் மைண்ட். 29 ஸ்லோகங்கள் இருக்கு. அத்தியாயம் 6ல வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம் 47 ஸ்லோகங்கள். நம்ம முதல்ல பார்த்தது மாதிரி இந்த 18 அத்தியாயமும் வந்து பாத்தீங்கன்னா 3 அங்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் 6 அத்தியாயம் வந்து கர்ம யோகத்தை பற்றி நமக்கு விளக்குகின்றது. அடுத்து இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தை விளக்குகின்றது. 6வது அத்தியாயம் நம்ம சொல்லியாச்சு. 7வது அத்தியாயம் பூரணத்தின் ஞானம் 30 ஸ்லோகங்கள். 8வது அத்தியாயத்தோட தலைப்பு பரத்தை அடைதல் 28. 9வது அத்தியாயம் மிக ரகசியமான அறிவு 34. 10வது அத்தியாயம் பூரணத்தின் வைபவம் 42. 11 விஸ்வரூபம் 55. 12வது அத்தியாயம் பக்தி யோகம் 20. 13வது அத்தியாயம் இயற்கையும் அனுபவிப்பவனுடைய உணர்வும் 35 ஸ்லோகங்கள். 14வது அத்தியாயம் ஜட இயற்கையின் முக்குணங்கள் 27. 15வது அத்தியாயத்தோட பெயர் புருஷோத்தம யோகம் 20. 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் 24 ஸ்லோகங்கள். 17வது அத்தியாயம் நம்பிக்கையின் உட்பிரிவுகள் நம்பிக்கையின் பிரிவுகள் 28 ஸ்லோகங்கள். கடைசியான அத்தியாயம் 18 முடிவு துறவின் பக்குவம் 78. இது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சில தலைப்புகள் வந்து சமஸ்கிருதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே வச்சிருக்காரு நம்மளுடைய பிரபுபாதர். சில தலைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் சமஸ்கிருதத்துல அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுன விஷாத யோகம் அதுல விஷாத அப்படின்னாக்கா கவலை அப்படின்னு பாக்குறோம். சோ அர்ஜுன விஷாத யோகம் அர்ஜுனன் வந்து எப்படி கவலைப்படுவதன் மூலமாக பகவானை அடைகின்றார். யோகம் அப்படின்னா பக்தனையும் பகவானையும் எது கனெக்ட் பண்ணுதோ அதுதான் வந்து யோகம். சோ அர்ஜுன விஷாத யோகம்னா அர்ஜுனனுடைய அந்த கவலை ஆகப்பட்டது எப்படி பகவானோட கனெக்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே அதிகமான ஸ்லோகங்கள் கொண்ட அத்தியாயம் 18வது அத்தியாயம் 78 ஸ்லோகங்கள். குறைந்த ஸ்லோகங்கள் கொண்டது வந்து பாத்தீங்கன்னா 12வது அத்தியாயம் பக்தி யோகமும் புருஷோத்தம யோகமும் வந்து குறைந்த அத்தியாயங்களை கொண்டது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகே, சோ நம்ம முதல் அத்தியாயம் பார்க்க போறோம் இன்னைக்கு. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் 46 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் வந்து விசாரணை பண்றார். என்ன பண்றாங்க, கிம் என்ன அகுர்வத செய்கிறார்கள் அப்படின்றத கேட்கிறார்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுதான் முதல் ஸ்லோகம். துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தன்னுடைய பயத்தை வந்து வேறு விதமாக அவர் வந்து வெளிக்காட்டுகின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவார் அப்படின்னாக்கா, அந்த வஞ்ச புகழ் சென்னைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அவருடைய குருவான துரோணாச்சாரியார் அவர்கிட்ட வந்து சொல்வார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களை கொல்ல போறான் ஒருத்தன் தெரிஞ்சுமே அவனுக்கு வந்து எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தீங்க இல்லையா, அவன் தான் வந்து பாண்டவர்களுடைய ஆஹ் தளபதி. அங்க பாருங்க, சேனா தளபதி அப்படின்றத சொல்றாரு. சோ அவர் என்ன பண்றாருன்னா இன்டைரக்டா நீங்க அதே தவிர திருப்பி செய்யக்கூடாது. அங்க மட்டும் இல்ல, அவரு இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான படை வீரர்களையும் படைகளையும் கொண்டது வந்து துரியோதனோட சேனை, கௌரவர்கள் சைடுல. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், பாண்டவர்களை வந்து சொல்லுவார் அங்க இவ்வளவு பராக்கிரமசாலிகள்லாம் இருக்காங்க அப்படின்னுட்டு. அடுத்து அங்க மட்டும் இல்ல, என் சைட்லயும் வந்து நிறைய சக்திமான்கள்லாம் இருக்காங்க அப்படின்றத சொல்லுவார். அவருடைய பயத்தை வந்து ஒரு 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 பொய்யான ஒரு கர்வத்தின் மூலமாக அவர் வந்து சொல்வார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை தொடர்ந்து சங்கு நாதங்கள் வந்து முழங்கப்படுகின்றது. அதோட வர்ணனை இருக்கும். எப்படி வந்து கௌரவர்கள் சைடுல சங்குநாதம் முழங்கும் போது எப்படி இருக்கு, பாண்டவர்கள் சைடுல எப்படி இருக்குன்றத நம்ம பாக்குறோம். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து அந்த படைக்களத்துல என்ன அப்படின்றத பாக்குறார். திருப்பி வந்து அர்ஜுனன் வந்து நான் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரணங்களை சொல்லிட்டு 5 காரணங்களை சொல்லி போரிட மாட்டேன்னு சொல்றார். சோ இதுதான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சாப்டரோடது நம்ம பாக்குறோம். செஷன்ல நம்ம போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः அர்ஜுன விஷாத யோக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் கேட்கிறார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புத்திரர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனை அப்படின்னு கேட்கிறார். சோ இன்னைக்கு நேரம் இல்லாததுனால நம்ம ஸ்லோகங்கள் வாசிக்காம கருத்துகள் மட்டும் நம்ம அந்த மொழிபெயர்ப்பு மட்டும் பார்த்துட்டு நம்ம போயிடலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல இருந்தே நமக்கு என்ன புரியுது அப்படின்னாக்கா, ஒண்ணு வந்து அது புண்ணிய தலம். குருக்ஷேத்திரம்ன்றது புண்ணிய ஸ்தலம். அதுல வந்து தர்மம் மட்டுமே நிலைநாட்டப்படும். திருதராஷ்டிரருக்கு தெரியும் தன்னுடைய மகன் வந்து அதர்மத்தின் வழியில் நடக்கின்றான் அப்படின்னு தெரியும். இருந்துமே அது மட்டும் இல்லாம என் மகன்களும் அதுல வந்து அவருடைய அந்த செல்பிஷ்னஸ் தெரியுது. இப்போதைக்கு பாண்டவர்களுக்குமே இவர்தான் வந்து தந்தை ஸ்தானத்துல இருந்து கவனிக்கணும். ஆனா அவர் எப்ப இந்த மாதிரி என் மகனும் பாண்டுவின் புதல்வரும் அந்த டிஃபரன்ஷியேட் பண்றாரோ அதுல இருந்து அவருடைய அந்த மனோபாவம் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவருக்கு வந்து பௌதிகமான பார்வை மட்டுமல்ல, அந்த ஆன்மீக பார்வையுமே இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் என்ன பண்றாரு, பீஷ்ம தேவர் கிட்ட போகல. ஆனா அவருடைய குருவான துரோணாச்சாரியர் கிட்ட போறார். துரோணாச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாருக்குமே வந்து அவர்தான் குரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியரோட ஒரு ரொம்ப பிடித்தமான சிஷ்யன் வந்து அர்ஜுனன். அதனால இங்க பாரபட்சமா அவர் நடக்க கூடாதுன்றதுக்காக சொல்றாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்க வந்து பாத்தீங்கன்னா துருபதன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியரோட நண்பன். இவங்க 2 பேரும் வந்து அந்த கலை கற்பிக்கும் போது கத்துக்கும் போது அவர் சொல்வார், துருபதன் அவருடைய நண்பன் சொல்வார், துரோணாச்சாரிய நண்பன். அவர் அரசர், இவர் வந்து அவர் சத்திரிய இதுல இருப்பாரு, இவர் வந்து பாத்தீங்கன்னா பிராமணரோட இதுல இருப்பார். அப்ப உனக்கு ஏதாவது கஷ்டம்னா நீ என்கிட்ட வா, நான் உனக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவேன் துருபதன் சொல்றாரு. அப்ப ஒரு டைம்ல துரோணாச்சாரியருக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அவங்க மனைவி சொல்லுவாங்க, உங்களோட நண்பன் தானே, அவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. இவர் பார்க்க போகும்போது அவர் ரொம்ப அவமானப்படுத்தி அமுச்சு விடுறார். அதனால துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு, நான் இல்ல, என்னுடைய சிஷ்யன் வந்து உன்னை வீழ்த்துவான் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போட்டுட்டு வந்துட்டார். அதற்கப்புறம் தான் வந்து கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாருமே அவர் வந்து ட்ரெயின் பண்றார். அதுல அர்ஜுனன் வந்து தன்னுடைய குருவோட வாக்க காப்பாத்துறார். அப்ப அத பார்த்த உடனே திருப்பி துருபதனுக்கு வந்து அந்த அந்த கோபம் வருது துரோணாச்சாரியார் மேல. என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டானே, நாட்டை எல்லாம் பாதி நாட்டை வந்து துரோணாச்சாரியர் வந்து அந்த போனா போதும் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருவாரு. ஏன்னா சிஷ்யன் போய் அவனை வீழ்த்தி அந்த நாட்டெல்லாம் மீட்டு கொண்டு வந்துருவார். துரோணாச்சாரியர் அவனும் அரசன் போகட்டும்னு சொல்லிட்டு பாதி நாட்டை கொடுப்பாரு.
அதனால துருபதனுக்கு ரொம்ப அவமானமா போயிடும். வேள்வி ஒண்ணு நடத்துறாரு, ஒரு யாகம் பண்ணி அந்த யாகத்துல இருந்து துரோணாச்சாரியரை கொல்வதற்காகவே ஒருத்தனை வந்து யாகத்துல இருந்து அவரு கொண்டு வர்றாரு. அவர்தான் திருஷ்டத்யும்னன், துருபதனுடைய மகன் திருஷ்டத்யும்னன். அந்த திருஷ்டத்யும்னனாலதான் துரோணாச்சாரியருக்கு மரணம் வரப்போகுதுன்றது தெரியும். தெரிந்துமே எப்ப அவன் வந்து எனக்கும் கலைகளை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு துரோணாச்சாரியர் கிட்ட வரும்போது, துரோணாச்சாரியர் அவருக்கும் எல்லா கலைகளையும் ஒளிவு மறைவு இல்லாம கற்றுத் தருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுதான் வந்து ஒரு பிராமணனுடைய தன்மை. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா அவங்களுக்கு தெரிந்ததை மத்தவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதுதான் வந்து ஒரு பிராமணனோட தன்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதை இங்க வந்து துரியோதனன் வந்து ஒரு ஒரு பிஞ்ச் பண்றாரு. நீங்க அந்த மாதிரி முட்டிங்க இல்லையா, இப்ப பாருங்க அவன் தான் வந்து உங்களுக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து நிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அவரு. சோ திருப்பி அந்த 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 பாரபட்சம் இல்லாம அந்த இரக்க குணம் இல்லாம நீங்க சண்டை போடணும்ன்றதை இன்டைரக்டா அவர் சொல்றாரு. அடுத்தது அதை தொடர்ந்து என்ன பண்றார், சங்க நாதங்கள் முழங்குகின்றது. அவரு துரியோதனன் இப்படி ஒவ்வொருத்தரா பேசிட்டு வரும்போதே சொல்லுவார், பீஷ்ம தேவரை வந்து சூழ்ந்து எல்லா வீரர்களும் இருக்கணும், அவரை பாதுகாப்பா இருக்கணும் போது அப்ப பீஷ்ம தேவருக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர்தான் வந்து இந்த வம்சத்தோட மூத்தவரே, அவர்தான் வந்து இதை எடுத்து செல்றாரு இந்த வம்சத்தை. அவரை வந்து மத்த வீரர்கள் பாதுகாக்கணும்ன்ற மாதிரி சொல்லும்போது அவர் கஷ்டமா இருக்கு. உடனே அவர் என்ன பண்றார், அந்த அவருடைய சங்க எடுத்து முழங்குகின்றார். அவரை தொடர்ந்து கௌரவர்கள் சைட்ல இருக்க எல்லாருமே சங்க நாதங்கள் முழங்கப்படுகின்றது. நமக்கு கொடுத்திருக்க அந்த டிஸ்கிரிப்ஷன் இதுதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அது முடிஞ்ச உடனே பாண்டவர்கள் சைட்ல முதல்ல கிருஷ்ணர் பாஞ்சசன்யம் என்ற சங்க எடுத்து முழங்குகின்றார். அவரை தொடர்ந்து பஞ்ச பாண்டவர்கள் எல்லாரும் சங்க நாதங்கள் முழங்கப்படுகின்றது. அப்ப அவங்க கொடுத்திருக்க டிஸ்கிரிப்ஷன் வேற. அந்த சங்கொலிகள் எப்படி இருக்கு, பாண்டவர்கள் சைட்ல இருக்க அந்த சங்கொலியோட நாதம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா ஒரு பேரொலியாக இருந்ததுன்னு, பூமியும் வானமும் நடுங்குற மாதிரி இருந்துச்சாம். திருதராஷ்டிரருடைய மகன்களுடைய இதயங்கள் எல்லாம் செதறி போற அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ எப்படி ஏன் வந்து பாண்டவர்கள் வந்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னாக்கா அவங்களுடைய அவங்க போர் புரிய தேர்ந்தெடுத்த இடம் வந்து பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய அந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான தேர். ஏன் அப்படின்னாக்கா அக்னி தேவர் வந்து அர்ஜுனனுக்காக பரிசளித்த தேர் அது. அவங்களுடைய நாதம், அந்த சங்கோட நாத முழக்கங்கள் வந்து ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. எதிராளியோட இதயங்கள் நொறுங்கி போற அளவுக்கு இருந்தது. காண்டீபம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்த அந்த காண்டீபம். சாக்ஷாத் பகவான் லக்ஷ்மிபதி இல்லையா, லக்ஷ்மிபதி அவர் யார் கூட இருக்கார், அர்ஜுனன் கூட இருக்கார். லக்ஷ்மி அம்மா எங்க இருக்காங்களோ அங்க வந்து எப்பவுமே வந்து வெற்றி. சோ பாகியலட்சுமி அவங்க கூடவே இருக்கிறதுனால வெற்றிதான். ரிஷிகேஷர் பகவான் தான் எல்லாவற்றிற்கும் முழுவதுக்கும் கட்டுப்பாட்டாளர். அது மட்டும் இல்லாம அந்த கொடியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹனுமன் இருக்கின்றார். ஹனுமன் எங்க இருக்கின்றாரோ அங்க வெற்றிதான் பாக்குறோம். அது இல்லாம அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா 5 காரணங்களை சொல்லி நான் போரிட மாட்டேன்னு சொல்றார். அர்ஜுனன் சொல்றார் 2 படைகளுக்கும் நடுவுல என்னோட தேரை கொண்டு போய் நிறுத்து கிருஷ்ணான்னு சொல்றார். நிறுத்தினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2 சைட்ல இருக்கவங்கள பார்த்த உடனே அவரு நான் சண்டை போட மாட்டேன்ட்டு அழ ஆரம்பிச்சு இரக்கத்தோட அப்படியே அமர்ந்து விடுகின்றார் அர்ஜுனன். என்னென்ன காரணம் சொல்றாரு பாருங்க. இரக்கம். இவங்களெல்லாம் என்னுடைய பாட்டனார், என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா வழி சொந்தங்கள், என்னுடைய பேரன்மார்கள், அவங்கள நான் கொல்ல போறேனா அப்படின்ட்டு இரக்கம். சரி, நம்ம ஏதாவது ஒரு சந்தோஷமா ஒரு விஷயம் தானே அதை யாருக்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும். எல்லாரையும் நம்ம போர்ல கொன்று விட்டோம்னா யாருக்கிட்ட போய் நம்ம ஷேர் பண்ண முடியும்? இன்பமே கிடையாது. இந்த மாதிரி சண்டை போறதுனால எங்க இருந்து சந்தோஷம் வருது? நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்றது? அதனால இந்த போரால ஒரு சந்தோஷம் கிடையாது, இன்பமின்மை. பாவச்செயல். என்னுடைய குருவையே நான் கொல்ல முடியுமா? அப்படி கொன்றேன்னா என்ன, எவ்வளவு பெரிய பாவம் அது. பாவச்செயல். குடும்ப பாரம்பரியம் அழிந்தொழியும். ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து நல்லது கெட்டதை சொல்றதுக்கு மூத்தவர்கள் வேணும் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்துல எல்லா ஆண்களும் வந்தாச்சு. அப்போ வீட்டுல நல்லது எல்லாம் சொல்றதுக்கு யாரும் மூத்தவர்கள் இல்லாததுனால அந்த குடும்பத்தோட பாரம்பரியம் வந்து கெட்டொழிந்து விடும் அப்படின்றார். இருமனம். எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு கிருஷ்ணா, என்னால எதுன்னு தீர்க்கமா ஒரு முடிவு பண்ண முடியல, பயங்கர குழப்ப நிலையில இருக்கின்றேன். இந்த 5 காரணங்களை சொல்லிட்டு சண்டை போட மாட்டேன்னு அர்ஜுனன் நோக்குறாரு. எப்ப 2 உலகமே 2ஆக திரண்டு இருக்கு, அதுல நடுவுல வந்து அர்ஜுனன் இப்படி சொல்றார். எப்படி இருக்கும் கிருஷ்ணருக்கு இல்லையா? ஆனா அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்றான்னு பாருங்க. சோ இந்த மாதிரிதான் நம்மளுடைய கஷ்டங்கள்லயும் வந்து நம்ம உடனே நம்ம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு பாக்குறோம். பகவத்கீதையில இருந்து நம்ம ஒரு
கருத்துக்களை எடுத்து எப்படி நம்ம நடைமுறையில நம்ம வந்து அப்ளை பண்றது, நித்திய வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றதுன்றதான் நம்ம இங்க பார்க்க போறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் 5000 வருடங்களுக்கு முன்பாக வழங்கப்பட்ட இந்த காவியம் இங்க ஆனா இப்பவும் நமக்கு வந்து பிராக்டிக்கலா அப்ளிகபிளா இருக்குங்க பாருங்க. என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். அதுல நிறைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நம்ம சொன்னது மாதிரி ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து நம்ம ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா தான் பார்த்துட்டு போறோம். அடுத்தடுத்த லெவல்ல ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தோம் அப்படின்னாக்கா என்னென்ன நம்மளுடைய உடல் மாற்றங்கள் நடக்கின்றதோ அதெல்லாம் 5000 வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இரக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய உறவினர்களையும் சகோதரர்களையும் நண்பர்களையுமா நான் சண்டை போட போறேன். அதை நினைக்கும் போதே எனக்கு வந்து உடல் அங்கங்கள்லாம் நடுங்குகின்றது அப்படின்னு அவங்க மேல இரக்கம் வருகின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்பமின்மை. ஏன் இன்பமின்மை வருது அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ணணும்னா நமக்கு ஆட்கள் வேணும். இங்க இந்த போர்க்களத்துல எல்லாருமே இறந்துட்டாங்கன்னா நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்ண முடியும்? பாவச்செயல். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்கிரமக்காரர்களை கொல்வதன் மூலமாக நமக்கு தான் அந்த பாவம் வந்து சேர்ந்துரும். இவங்களெல்லாம் கொல்றதுனால பிரம்மஹத்தி தோஷம் நமக்கு தான் வரும். சோ அதனால இவங்கள கொல்லாம அப்படியே விட்டுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா ஆஹ் ஆஹ் இத தவிர்த்து அதிகமான பாவச்செயல் என்னவாக இருக்க முடியும் அப்படின்றத வந்து அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார். அடுத்து ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு நன்மையவே கொடுக்கும் அப்படின்றத சொல்றாரு அவரு. நான் இவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு பதிலா இறந்தே விடலாம் அவங்க கையால அப்படின்னு சொல்றார். எல்லாத்தையும் இப்படி பேசிட்டு என்னால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு தன்னுடைய வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். இதோட நாளைக்கு வந்து இன்னும் அந்த இருமனம்ன்றதோடது வந்து கண்டினியூ ஆகும் செகண்ட் அத்தியாயத்துல. சோ சொல்லிட்டு அவர் மனசுல வந்து ரொம்ப சோகத்தோட அமர்ந்து விடுகின்றார். அதை எப்படி கிருஷ்ணர் ஹேண்டில் பண்ண போறாருன்றதுதான் நம்மளுடைய நாளையோட சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஓம் தத்சத் इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोग नाम अध प्रथमोऽध्यायः. சோ இன்னைக்கு நம்மளுடைய கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா திருதராஷ்டிரர் கேட்கிறார் குருக்ஷேத்திரத்துல என்ன நடந்துச்சு, என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் சண்டை போடணும்னு ஒன்று கூடினார்கள் இல்லையா, அங்க என்ன நடந்துச்சுன்னு அவர் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி கேட்டதன் மூலமாக சஞ்சயன் வந்து சொல்றார். எப்படி சஞ்சயன் அத உள்ளபடி சொல்றார் அப்படின்னாக்கா அவருடைய குரு அவருக்கு வழங்கிய அந்த ஆசீர்வாதம் வரம், ஏற்கனவே என்ன நடந்ததோ அதை அப்படியே பார்த்து சொல்லக்கூடிய அந்த வரம். சோ வியாசதேவர் அவருக்கு கொடுத்த வரத்தின் காரணமாக சஞ்சயன் அவருடைய திருதராஷ்டிரருடைய காரியதரிசி அவர் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றார். முதல்ல துரியோதனன் வந்து தன்னுடைய பயத்தை வேறு விதமாக வெளிப்படுத்துகின்றான். பாண்டவர்கள் சைட்ல இருக்கக்கூடிய அந்த படைகளை பத்தி வர்ணனை பண்ணிட்டு திருப்பி என்னுடைய சைட்லயும் கௌரவர்கள் சைட்லயும் வந்து அதற்கு ஈக்குவலான பலசாலிகள் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி கடைசியா முடிக்கும் போது நம்மளுடைய பீஷ்ம தேவரை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லும் போது அதன் விளைவாக கஷ்டப்பட்டு என்ன பண்றார் பீஷ்ம தேவர் வந்து அந்த சங்கு நாதத்தை அவருடைய கோவத்தை அந்த சங்கு நாதத்தை முழங்குறது மூலமாக பண்றார். கௌரவர்கள் முடிச்ச உடனே பாண்டவர்கள் சைட்லயும் அதே மாதிரி சங்கு நாதங்கள் முழங்கப்படுகின்றது. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் ஸ்டார்ட் பண்றாரு, அதை தொடர்ந்து அடுத்து பஞ்ச பாண்டவர்கள் எல்லாரும் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இங்க வந்து வர்ணனை என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா பாண்டவர்கள் சைட்ல இருந்து வந்த சங்கொலிகளோட அந்த முழக்கம் எப்படி இருந்ததுன்னா ஒரு பேரொலியாக இருந்தது. அந்த கௌரவர்களுடைய அந்த இதயங்கள் சுக்குநூறா போற மாதிரியான இருந்துச்சு அப்படின்றத பாக்குறோம். இதன் மூலமாகவே வந்து தர்மம் தான் நிலைநாட்டப்படும். ஏன்னா அது தர்ம கஷேத்திரம். அந்த இடத்துல மகாபாரத போர் நடக்கிறதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்த இடம். சோ அந்த 5 காரணங்கள் 7க்கும் மேற்பட்ட காரணங்கள் ஏன் பாண்டவர்கள் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அர்ஜுனன் சொல்வார் கிருஷ்ணர் கிட்ட 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்து கிருஷ்ணா, நான் பாக்குறேன் யாரெல்லாம் என்ன என் கூட சண்டை போட வந்திருக்காங்க. அந்த தான் என்ற அந்த ஒரு அகங்காரம் சின்னதா இருக்கு நம்ம இங்க பாக்கலாம். சோ கிருஷ்ணர் என்ன பண்றார் 2த்துக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்திட்டு இங்க பேசல அவரு, ஆனா வெறும் பாடி லாங்குவேஜ் ஒரு ஸ்மைலோட பாருப்பா 2 சைட்லயும் யாரு இருக்காங்கன்னு பாரு. நான் அதை பார்த்த உடனே அப்படியே வந்து அமர்ந்து விடுகின்றார் அர்ஜுனன். நான் இதுக்கு மேல சண்டை போட மாட்டேன்ட்டு காரணங்களை சொல்லிட்டு இருக்காரு. 5 காரணங்களை சொல்றார். இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இருமனம் அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ல நாளைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय।
நித்தை கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இன்னையோட கிளாஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, இன்னையோட கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. இல்ல மேடம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? நாளைக்கு வந்து நம்ம சிவனார் பிரபு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எப்படி நீங்க ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதோட லிங்க்கும் நம்மளோட குரூப்ல போடுவாங்க. ஸோ ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது ஓகே. வேற ஏதாவது இன்னும் எக்ஸ்பிளனேஷன் கிருஷ்ணா. தரணுங்களா இல்ல எப்படி உங்களுக்கு இதே ஸ்பீட்ல? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லைங்களா, அதனால கொஞ்சம் ஃபாஸ்டா போயிடுச்சு. நாளையில இருந்து நம்ம கொஞ்சம் நிதானமா போலாம். கண்டிப்பா மேடம். நம்ம ஆன் டைமுக்கு ஆரம்பிச்சிட்டாக்கா இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்கும் நம்மளுக்கு. ஆமா ஆமா, ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரவுண்டு சாண்டிங் பிளஸ் நம்மளுடைய அந்தந்த சாப்டர் படிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு உண்டான மகாத்மியம், அதோட இது எதுக்காக நம்ம அதை படிக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு போனோம்னா இன்னும் நமக்கு தெளிவா இருக்கும். 5 to 10 மினிட்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா மேடம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எதுவும் சொல்ல ஹரே வந்தீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. லாஸ்ட் டைம் வந்து டிஸ்கண்டினியூ பண்ண எல்லாரையும் அப்ரோச் பண்ணேன் மாதாஜி. ஃபோன் கால் பண்ணா ஓகே 3 பேர் வர்றேன்னாங்க. ஓகே முருகன் மாதா 3 பேருக்குமே நான் வந்து லிங்க் இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு லிங்க் எல்லாம் அனுப்புனேன் நோ மாதாஜி. ப்ராப்ளம் அவங்களுக்கு மாதாஜி. நாளைக்கு திருப்பி நம்ம ஃபாலோ பண்ணலாம் உங்களை. இப்போ முருகன் பிரபுஜி ட்ரை பண்ணேம்மா, என்னால வர முடியல அப்படின்னாங்க. அது ஓகே என்ன காரணங்கிறது தெரியல. அவர் அனுப்புன லிங்க் வச்சுதான் நானே என்ட்ரு பண்ணேன். இங்க எனக்கு தெரியல லிங்க். நோ ப்ராப்ளம் மாதாஜி. நம்ம திருப்பி ட்ரை பண்ணுவோம், அவங்களை இன்க்ளூட் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்ம குரூப்ல இருக்காங்களா அவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல? என்னன்னு தெரியல. லாஸ்ட் டைம் அட்டன் பண்ணாங்க மாதாஜி, பாதியிலே நின்னுட்டாங்க. நோ ப்ராப்ளம் மாதாஜி. திருப்பி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நம்மளோட இது பண்ணிக்குவோம், மத்தது பகவான் விட்ட வழி. நம்ம திருப்பி பண்ணிக்கலாம். அதான் புதுசா 2 பேர் தான் வந்திருக்க மாதிரி தெரியுது. ஓகே ஓகேங்க மாதாஜி. அவங்க நம்ம இந்த டீம் அப்படியே சஸ்டெயின் ஆனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டேன்றதுனால ஒரு 8 டைம்ஸ் நம்மளோட ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிடுவோமா? ஜெய் ஸ்ரீ ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தீங்க ஜி. Thank you, இதுல வந்து எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அட்டன் பண்றேன். இந்த இது சொல்லி நம்ம இது பண்றது இல்லையா? எப்படி புரியல, என்ன கேள்விங்க மாதாஜி உங்க கேள்வி? கீதை படிக்கிறது, கீதை ஸ்லோகங்கள் படிக்கிறதுங்கிறது இல்லையா? எப்படி எனக்கு புரியல, அதனால கேக்குறேன் ஜி. இல்ல, இன்னைக்கு நமக்கு கிளாஸ் டைம் இல்லைன்றதுனால கடகடன்னு நம்ம போயிட்டோம். நாளையில இருந்து குறிப்பிட்ட ஸ்லோகங்கள் மட்டும் அதுல வருது இல்லைங்களா, நீங்க ஸ்லோகங்கள் வாசிப்பீங்க, அதை பத்தி நம்ம படிச்சுட்டு போவோம். அந்த மாதிரி இது நமக்கு லெவல் 5 வரைக்கும் இருக்குங்க மாதாஜி. லெவல் 1ல வந்து நம்ம ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா பாக்குறோம். ஒரு நாளும் ஒரு சாப்டரோட இது படிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால அதுல இருக்க எசன்ஸ் மட்டும் எடுத்துட்டு நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம், அவ்வளவுதான். அடுத்த லெவல்ல நீங்க ஒரு ஸ்லோகமும் தனித்தனியா வாசிச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. இந்த 18 நாள் முடிஞ்சு அடுத்த லெவல் 2ல இருக்கு இல்லைங்களா, அதுல நீங்க இன்னும் நல்ல டீடைலா படிப்பீங்க. ஓ அப்ப லெவல் மாறிண்டே இருக்குமா இது? இந்த லெவல் 1 நீங்க முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த லெவல் 2, லெவல் 3, 4, 5 அப்படி போயிட்டே இருக்கும். ஓ எனக்கு தெரியாது ஜி, அதனால கேட்டேன் ஜி. தேங்க்யூ ஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். நான் அதுதான் இன்ட்ரோடக்ஷன்லயே சொன்னேன். ஆமா, ரெக்கார்டிங்